நகை மற்றும் பணத்திற்காக யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் தமிழர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாகத்தான் இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் சுவிஸிலே குடும்பத்தினருடன் சில காலமாக வாழ்ந்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் தான் 2 மாத விடுமுறையில் அவர் சுவிஸிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்திருக்கின்றார். இவ்வாறு வந்தவர் யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சண்டிலிப்பாய் பகுதியில் வசித்து வந்த நிலையில் கடந்த 14ஆம் திகதியிலிருந்து குடும்பத்தினரால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் தனிமையில் இருந்த அந்த நபருக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் பதவதைத்து போன சுவிஸில் இருக்கின்ற அவரது குடும்பத்தினர் மானிப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மானிப்பாய் போலீசார் நேற்றைய தினம் சண்டிலிப்பாயில் அந்த நபர் வசித்து வந்த வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அப்போது வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசி இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக கதவை துறந்து உள்ளே போயிருக்கிறார்கள். அப்போது வீட்டுக்குள்ளே அவரது சடலம் கிடந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவரது சடலம் மீட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மானிப்பாய் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் ஆரம்ப கட்டமாக சில தகவல்கள் கிடைக்கப்பட்டிருந்தன. அதாவது அந்த வீட்டிலே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் 2 பேர் கடந்த 14ஆம் திகதி வீட்டுக்குள் நுழைந்து சிசிடிவி கேமராக்களை அடித்து உடைத்துவிட்டு அந்த நபரை கொலை செய்துவிட்டு அந்த வீட்டில் இருந்த பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்டு சென்றது தெரிய வந்திருக்கின்றது. அதனை தாண்டி அவர்கள் இவ்வாறு வீட்டை விட்டு வெளியேறுகின்ற போது மோப்பனாய் மோப்பம் பிடித்து எங்களை பிடித்து விடக் கூடாது என்பதற்காக, அதாவது போலீஸ் மோப்பனாய் எங்களை பிடித்து விடக் கூடாது என்பதற்காக முளகாய் தூளை அங்கு வீசிவிட்டு சென்றதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலையில் தான் போலீசார் இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இவ்வாறு இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் 67 வயதுடைய சந்திரசேகரம் எனப்படுகின்ற முதியவர் என்று தெரிய வருகின்றது. இந்த நிலையில் வீட்டுக்குள் நுழைகின்ற போது சிசிடிவி கேமராக்களை அந்த நபர்கள் உடைத்திருந்தாலும், அதாவது 2 நபர்கள் தான் இவ்வாறு உள்ளே சென்ற இந்த சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். ஆகையால் அந்த நபர்கள் சிசிடிவி கேமராவை உடைத்தாலும் உடைக்கும் வரை பதிவான காட்சிகளை போலீசார் ஆய்வுக்குட்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் அந்த காட்சிகள் தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதனை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த். बूट ग्लव्स डाला ग्लव्स डाला इलांगे क्या ये वाला वाला सिद्धि कर लो जी प्लान कर लो इलांगे कराना ये मुंह एविला तो मैं अनुदेश ना गन्ने हाँ अरे सर अरे तो अरे का तुम पाते हरी है ना हाँ ये पाते तो इन तो मैं कारण तो दिल बाइन बूट्स डाला दिन नहीं बूट ना मैं काले सम उड़ा डाला दिन ने सिरप देता है नहीं अरु सिरप देता है नहीं ඕම මීට පන් කියලා වාඩි වෙනවා දෙන්නවා. ඊට කලින් තව එකෙක් ඇවිල්ලා ඉන්නවා. ඔය ඊට කලින් තව මූවමන්ට් එකක් තියෙනවා මල්ලි. එතන තව නෑ මුන් දෙන්න වෙද්දි තව එකෙක් තමයි මේක ගලවන්නේ. ඔව්. ඒ තමයි ගලවන්න කලින් ඌව පේනවා හොඳට. නෑ මෙයා තමයි ආවේ. මෙයා තමයි ඒකල පයින් ආවේ. මේ පෙද්දෙන් ඉඳලා මෙයා තමයි ආවේ. තව කෙනෙක් ඉන්නවා ඇවිල්ලා. ඌ තමයි කැමරාට ඒක ගලවන්නේ. තව එක්කෙනෙක් ඇවිල්ලා ඉන්නවා සර්. ඌ තමයි මුන් දෙන්නම මෙතනින් ඉද්දි ගලවන්නේ කැමරාව. ඒක දැන් ගලවනවා මෙන්න. Oh, ini tu mana? Kudu garing kalau mana? Bari lah ni dia. Macam ni off na sir. Again actually off kerla. Tapi, oye vela apa kah? Oye vela apa? මට ගන්න ඕන කුළුණු විශ්ලේෂණ වාර්තාව ද වෙලාව කීයද? 22 දැන් කී දෙලාව දැන්?
23:38 හරි වෙලාව. ඉන්න මේකෙන් ගන්න ඕන කෝල්ස් එක හච් ඩයලොග් කරාම නම්බර්ස් තියෙනවා. බලන්න මේ නම්බර්ස් ටෙල ඔය කීයද පොඩි එකද? කොහොම පොඩි එකයි? ගිනිච්ච නැද්ද? ඉතින් normal self දාන්නේ sandals එකක් ඔච්චර quick එකක් නෙමෙයි ඕ ලොන්තපොල් බඩ පයින්ටත් බයිට බයි උට අර කන්දි වල අපේ ගෙඩේස උඩ තියලා නෝ පාසන්නේ දෙන්නදී අන්නෝගේ මොන පොටක් තියෙනවද මොන එක ස්ටොප් කරලා කොට ප්ලස් zoom කරලා බලන්න පුළුවන්. නේද ආන්දක ඌ මෙහෙම පැනලා එන්නේ ඌ පයින්නේ වෙන තැනකින් boot gloves බූට් දාලා ග්ලව්ස් දාලා ඊළඟ එක ගන්න. මේ වෙලාවට සිද්ධිය කරලා ජීවිතේ plan කරලා ඊළඟ එක කරන්න. ඒක මූ ඇවිල්ලා තමයි අනුන් දෙන්න ගන්නෙ හරිද? හ්ම් හරිද? හරිද නෑ අර පැත්තෙන් පාත් එක හරියනවද? ඔව් ඒ පාත් එන් තමයි එන්නේ කරට දෙවිල බයින් බූට්ස් දාලා දින්නේ බූට් නෙමෙයි කලසම උඩ දාලා තියන්නේ. සිරප්පු දෙයක් දාගෙන ඉන්නේ අලුත් සිරප්පු දාගෙන ඉන්නේ ඕම හිටපන් කියලා වාඩි වෙනවා දෙන්නවා. ඊට කලින් තව එකෙක් ඇවිල්ලා ඉන්නවා. ඔය ඊට කලින් තව මූවමන්ට් එකක් තියෙනවා මල්ලි. ඇතුලේ තව නේද මුන් දෙන්න වෙද්දි තව එකෙක් තමයි මේක ගලවන්නේ සර්. ඔව්. ඒ තමයි ගලවන්න කලින් ඌව පේනවා හොඳට. නෑ මෙයා තමයි ආවේ සර්. මෙයා තමයි සර් ඒකල පයින් ආවේ. මේ පෙත්තෙන් ඉඳලා මෙයා තමයි ආවේ සර්. තව කෙනෙක් ඉන්නවා ඇවිල්ලා. ඌ තමයි කැමරාට එක ගලවන්නේ. තව එක්කෙනෙක් ඇවිල්ලා ඉන්නවා සර්. ඌ තමයි උන් දෙන්නම මෙතනින් ඉද්දි ගලවන්නේ කැමරාව. ඒක දැන් ගලවනවා වෙන්නේ. ඔය ඉද්දි තමයි ගලවන්නේ. කුඩු ගාරෙන් ගලවනවා. වාඩි වෙලා මේ විදිහට. මෙතනින් ඕෆ් වුණා සර්.